குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா நம்ம அதுக்கு வந்து நம்ம வீட்லேயே நம்ம வைத்தியம் நம்ம செய்யலாம். இங்கே பாருங்கள், நல்லெண்ணெய் எடுத்து இந்த வெத்தலையுடைய பின்பாகத்தில் வந்து நல்லா தடவிக்கோங்க. நம்ம செக்கு நல்லெண்ணெய்ங்க, இது செக்கு நல்லெண்ணெய். இதை வந்து நம்ம எடுத்து பின்பாகத்தில் வெத்தலைக்கு பின்னாடி இதை நல்லா எல்லாமே தடவி விட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா இந்த பக்கம் இப்படியே வாட்டிக்கணும். நல்லா இந்த நல்லெண்ணெய் விளக்கில் நல்லா இந்த மாதிரி நல்லா வாட்டிக்கோங்க. சளி பிடிச்சிருந்தால் குழந்தைங்க வந்து பாவம், அவங்க வெளியே எடுக்க முடியாது. நம்ம தான் வந்து இந்த மாதிரி வைத்தியம் நம்ம வீட்லேயே நம்ம வந்து கை வைத்தியம் செஞ்சிங்கன்னா சூப்பராக வந்து சளியெல்லாம் மோஷன் வழியாக வந்துடும், குழந்தைங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யுங்க. வெத்தலையை வந்து நல்லா இந்த மாதிரி வாட்டிக்கணும். உள் பக்கத்தில் நல்லா இந்த மாதிரி நல்லா வாட்டிக்கோங்க. கொஞ்சம் குழந்தைக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் அதை வெத்தலையை வந்து அப்படியே வாட்டிக்கோங்க. பாருங்கள், பூராமே அப்படியே லைட்டாக இப்படி வாட்டிக்கோங்க. எங்கள் குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்கு. நாங்கள் இந்த மாதிரி தான் வைத்தியம் பண்ணோம். நாங்கள் நேற்று ஒரு முறை நாங்கள் போட்டோம், கொஞ்சம் சூப்பராக இருந்ததுங்க. அவன் வந்து இருபல்லாம் கொஞ்சம் நின்றுடுச்சு. இப்போ வந்து ஒரு டைம் வந்து நைட்டு வந்து நம்ம போடலான்ட்டு இப்போ பாருங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ சூடு பொறுக்கிற அளவுக்கு போதுங்க, கை பொறுக்கிற அளவுக்கு. இப்போ குழந்தைக்கு மேலே வந்து நம்ம இப்போ போட்டு விட்டுடலாம். பாருங்கள், சூடு பொறுக்கிற அளவுக்கு வெத்தலையை வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. நல்லா எதமாக இருக்குங்க. இந்த மாதிரி வெத்தலையை வந்து நெஞ்சுக்கு ஒன்று, பின்னால் முதுகுக்கு ஒன்று போடுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. வெதுனே போடுங்க, நல்லாயிருக்கும். இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நீங்கள் எடுக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி போட்டு விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சளியெல்லாம் போயிடுங்க. இன்னொரு வாட்டி கூட இதே மாதிரி வாட்டி அதே மாதிரி மேலே 10 போடலாம். நல்லாயிருக்குங்க. சளி வந்து நல்லா மோஷன் வழியாக வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் போடுங்க. குழந்தைங்களுக்கு இந்த கற்பூரவள்ளி கூட நம்ம வந்து இதே மாதிரி வாட்டி அதுவும் வந்து நெஞ்சுக்கு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெத்தலையும் நம்ம போடலாம், கற்பூரவள்ளியும் போடலாம். இந்த மாதிரி போடுங்க, நல்லாயிருக்கும். சாரெல்லாம் உள்ளே இறங்குச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு அதுக்கு தெரியாதுங்க, அதுக்கு என்ன தெரியும். ரொம்ப சளி இருமல், நேற்றெல்லாம் ரொம்ப சளி இருமலாக இருந்ததுங்க. நாங்கள் இந்த வைத்தியம் தான் பண்ணோம். சூப்பராக நல்லா இதாகிடுச்சிங்க. அதனால் இன்னொரு டைம் போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டு நாங்கள் வந்து போடுறோங்க. இந்த மாதிரி நீங்கள் போடுங்க, நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் குழந்தைக்கு.